கிரேட். டூ இட். சி ஒரே மாதிரி பண்ணணும்ட்டு இல்லை. இப்ப நான் பண்ற மாதிரியே நீங்க எல்லாரும் பண்ணணும்னு எதிர்பார்க்கணும். பட் யூ ஷுட் அந்த ஓவரால் எல்லா ப்ரோக்ராம்ல என்ன சொல்றோமோ அதை நம்ம கண்டிப்பா கவர் பண்ணிடணும். அவ்வளவுதான். சரி, ஏன்னா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் கண்டிப்பா டீச் பண்ண முடியாது இல்லையா? எவ்ரிஒன் ஹாவ் தேர் ஓன் வே ஆஃப் டூயிங் த திங்ஸ், அட்லீஸ்ட் எக்ஸ்பிரஸ் பண்றது. பட் பிலாசபிலையும் சரி, அங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுல மட்டும் நம்ம டிவியேட் ஆகக்கூடாது. அது மட்டும் நீங்க எப்பவுமே மேக் எ நோட். பிரபுஜி அதை ஒண்ணு மட்டும் ஒத்துக்க மாட்டாரு. அது தவிர்த்து நீங்க வந்து ஸ்லோகம் முன்னாடி வாசிக்கிறது இல்ல ஸ்லோகம் அப்பவே வாசிக்கிறது, that and all is fine. So you have the freedom to do that actually. But concepts, அதுக்கப்புறம் அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவான் என்ன சொல்லியிருக்கார், அதுக்கப்புறம் நீங்க எந்த அனாலஜி நீங்க வந்து மேப் பண்றீங்க, ஸோ அதுவும் வந்து ரிலவெண்டா வர மாதிரி பார்த்துக்கணும். பிலாசபில எங்கேயும் டீவியேஷன் வந்துடாதீங்க. இது ஒண்ணுதான் நம்ம தமிழ் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புறது. ஏன்னா தட் இஸ் த மெயின் திங், வி நீட் டு டேக் இட் அப். அங்க நம்ம ஃபிளக்சுவேட் ஆயிட்டோம்னாக்கா கான்செப்ட்ஸ் வந்து கரெக்டா போய் சேராது. அதனால we need to be very careful in that one thing. அவ்வளவுதான். ஓகே, நம்ம எல்லா செஷனுக்குள்ள போகலாம். हरे कृष्णा माताजी, दंडवत प्रणाम. हरे कृष्णा माताजी, दंडवत प्रणाम माताजी, सुगन्या माताजी. ஸோ இன்னைக்கு நம்ம 14th சாப்டர் பார்க்கலாம். ஸோ ஐ திங்க் உஷா பாஸ்கரன் மாதாஜி நீங்க பாத்தீங்களா அந்த இது அது தமிழ்து கிடைச்சதுங்களா? தமிழ் பிடிஎஃப் தானே? ஆமா, தமிழ் இல்ல, அதுதான் கிடைக்கல. எல்லா புக்ஸ் பிடிஎஃப் போடுறாங்க. பிடிஎஃப் தமிழ் கிடைக்காது மாதாஜி. அப்படி கிடைச்சாலும் நம்ம பிரபுபாதாவோட ரைட்டிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பிரபுபாதா இல்ல, வேற இல்ல, இதுதான் இருக்கு, வேற இதுதான் இருக்கு. வேற நம்ம இங்க டீச் பண்ண முடியாது இல்லம்மா. வேற நம்ம அதனால தான் நான் பேசாம இருந்துட்டேன் நான். வேற எது நம்ம கண்டிப்பா அத படிக்கிறது நம்ம இதையும் படிக்கலாம் இல்லீங்களா? சோ ரெண்டு விதமா படிக்கிறது இட் வில் லீட் டு கன்ஃபியூஷன் இல்லையா? சோ நம்ம ஒரு குருனுடைய இது நம்ம டீச் பண்ணும்போது we should go into that mode only. சோ அதனால that will be good to. சோ நம்ம பிரபுபதா எழுதியிருக்கிறது தான் நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். சோ யாருக்காவது எங்கேயாவது உங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட் காப்பி கிடைச்சது அப்படின்னு நினைங்கனாக்கா ப்ளீஸ் டோன்ட் ஹெசிடேட் டு ஷேர் மீ. எனிவே ஃபர்ஸ்ட் கேண்டோ னுடைய அந்த ஃபர்ஸ்ட் புக் நான் ஐ மேட் இட் ஆஸ் எ சாஃப்ட் காப்பி பண்ணிட்டேன். ஸோ லெட் அஸ் see இது ஒரு எப்படி ஒரு 2-3 மாசம் ஓடும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம அதுக்குள்ள வேற இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். இன்னைக்கு பக்தியில வந்து பாத்தீங்கன்னா டிவோஷனல் குவாலிஃபிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியினுடைய அந்த அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குவாலிஃபிகேஷன்னாக்கா தகுதிகள், அதை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். எதெல்லாம் குவாலிஃபிகேஷனா பக்தியில வந்து நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் கூறுகிறார் அப்படிங்கிறத வந்து நாம இங்க பார்க்கலாம். So knowledge and renunciation are important factors for elevating oneself to the devotional service. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானமும் துறவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டும் மெயின் கிரைட்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அதாவது தன்னிலையை உணர்வதற்கும் தான் யார் செல்ஃப் ரியலைசேஷன் அந்த மார்க்கத்தில் வந்து செல்வதற்கும் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து எங்கே போய் முடிகின்றது பாத்தீங்கன்னாக்கா பக்தி கைங்கரியத்துல போய் பக்தி சேவையில போயிட்டு முடியறது. இது ரெண்டு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சில
பாத்தீங்கன்னாக்கா ஞானிகள் வந்து கூறுகிறார்கள். ஆனா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் நாட் த ஃபேக்ட் அப்படின்ட்டு நம்ம ரூப கோஸ்வாமி அவர்கள் சொல்கின்றார். கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் ஆர் ரெனவுன்சேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி செய்து கொள்வது அல்லது பாத்தீங்கன்னாக்கா துறவரத்தில் நாம வந்து மேன்மையுறுவது எதுவாக இருந்தாலுமே which are favorable for achieving a footing in Krishna consciousness, இது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனிதரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல வந்து பக்தி பாதையில செல்வதற்கு அது வந்து வழிவகுக்கின்றது. மேபி அக்செப்டட் இன் த பிகினிங், இனிஷியல் ஃபேஸ்ல இது கண்டிப்பாக தேவை. ஞானத்தை விருதி செஞ்சுக்கணும், நாம வந்து பலன்களை துறப்பது என்பது ஒரு மனிதனுக்கு வந்து பேசிக் குவாலிட்டி. அதை வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மேலும் இந்த பக்தி மார்க்கத்துல வந்து நம்ம வந்து ஸ்திரமான நிலைக்கு வந்து நம்ம எடுத்துட்டு போகணும். ஆனா காலப்போக்குல என்ன ஆகுனாக்கா இந்த பக்தியில நம்ம அந்த செயல்ல நம்ம இனிஷியலா அந்த மாதிரி ஒரு நிலையில நம்ம வந்து பக்தி சேவையை நம்ம தொடங்கி இருந்தாலும் காலப்போக்குல பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை வந்து நமக்கு மேன்மையாகிவிடும். அப்ப நாம வந்து ஞானத்தை பற்றியோ அல்லது இது என்னது பலன்களை துறப்பதை பற்றியோ நம்ம வந்து போக்கஸ் பண்ணவே மாட்டோம். அதெல்லாமே செகண்டரி லிஸ்ட், அதெல்லாம் நம்மளை விட்டு தானாகவே விலகிவிடும். சோ அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தருணமே நமக்கு இருக்காது. ஏன்னா ஞானம் என்பது நாம பக்தியில போகும் பொழுது பகவான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா உள்ளிருந்து கொண்டு அவரே நமக்கு வாரி வழங்குவார். அதனால ஞானத்தை விருதி செஞ்சுக்கணும், நம்ம ஸ்பெஷலா எந்த ஒரு பிரயத்தனங்களும் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இனிஷியல் ஃபேஸ்ல தான் எல்லாருக்குமே ஞானத்தை விருதி செஞ்சுக்கணும். பக்தி அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்களை துறக்கணும். அதன் மேல நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நோக்கத்தை எடுத்து செல்கின்றோம். ஆனா காலப்போக்குல இந்த செயல்பாடெல்லாம் நம்ம செய்துட்டே வரும் பொழுது பக்தியில நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்டேபிளான ஒரு நிலைக்கு வந்த பிறகு பக்தியில நம்ம வந்து முன்னேறி செல்லும் பொழுது துறப்பதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையே இல்லை. பலன்களை பற்றி எந்த பலனை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியதே அவசியமே இருக்காது. ஏன்னா அதை நம்ம அடியோட மறந்தே போயிருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எந்த அளவுக்கு ஞானம் வேண்டும் அப்படிங்கறது வந்து பகவானே நமக்கு வந்து கண்டிப்பாக அவருடைய கருணையால் நமக்கு வந்து வாரி வழங்குவார். அதனால இது ரெண்டுத்தை பத்தி நம்ம வந்து பெருசா நம்ம வந்து அதை வந்து அது மேல போக்கஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அதுதான் இங்க பாக்குறோம். பட் அல்டிமேட்லி they may also come to be rejected. ஏன்னா for devotional service is dependent nothing other than sentiment or desire to for such service. ரொம்ப அழகான வார்த்தை. சோ பக்தி செயல் என்பது பக்தி புரிவதற்கான ஆசை என்பது நமக்கு இருக்கணும். சோ ஆசை என்பது பௌதீக இயற்கை மேல நம்ம எந்த ஆசையும் வைக்க கூடாது. ஆனா ஆன்மீக இயற்கை மேலும் ஆன்மீக செயல்களிலும் நம்மளுடைய ஆசைகளை நாம வந்து வளர்த்து கொள்ளணும். சோ நாம அதை வளர்த்து கொள்ளும் பொழுது தேவையற்ற இந்த பௌதீக செயல்கள் எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலகி செல்லும். இட் ரிக்வயர்ஸ் நத்திங் அதர் தேன் சின்சியாரிட்டி. சின்சியாரிட்டி தேவை. நேர்மை என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை. ஹானஸ்டியா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தி செய்வதற்கான அந்த செயல்ல நம்ம வந்து முழுமையாக ஈடுபடணும். சோ அதுல எந்த டீவியேஷனும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து பகவானுடைய பக்தி சேவையில வந்து முழுமை அடைகின்றோம். சோ அவ்வாறு நம்ம முழுமை அடையும் பொழுது சோ நம்ம எந்த செயல்களின் பலன்களையும் நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நான் ஞானத்தை விருதி செஞ்சுக்கணும்ன்ற அந்த ஆசை கூட நம்மளை விட்டு போயிருக்கும். ஏன்னா நமக்கு ஆத்ம ஞானத்தை பகவான் உள்ள இருந்து நமக்கு கண்டிப்பாக கொடுத்திருப்பார். ஸோ இட் இஸ் த ஒப்பீனியன் ஆஃப் எக்ஸ்பர்ட் டிவோட்டீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல அதாவது ஹையஸ்ட் லெவல்ல எலிவேட்டா இருக்கக்கூடிய ஒரு டிவோட்டினுடைய இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா that mental speculation and artificial austerities of yoga practice may be favorable for becoming liberated from material contamination. ஒரு யோக பயிற்சிகளும் சரி, அதாவது தியான பயிற்சிகளும் சரி, மென்டல் ஸ்பெகுலேஷன், அதாவது நாம வந்து தாட் ப்ராசஸ் எடுத்துட்டு போறோம் இல்லையா. ஸோ இந்த யோக பயிற்சிகள்ல நம்ம வந்து நிலைத்திருந்து அதற்கேற்றவாறு நம்மளுடைய பகுத்தறிவை நம்ம வந்து இன்டெலிஜென்ஸை வந்து விருத்தி செஞ்சுக்கும் பொழுது அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பௌதிக இயற்கையிலிருந்து நம்ம வந்து விடுதலை அடையணும்ன்ற ஒரு நோக்கமாக தான் இருக்கும். பட் அதுல பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவா முழுமை அடைந்திருக்காது. பட் தே வில் ஆல்சோ மேக் ஒன்ஸ் ஹார்ட் ஹார்டர் அண்ட் ஹார்டர். அதுல வறண்ட ஒரு பிரதேசம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் பக்தியற்ற அந்த செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நிலைத்து இருப்பதில்லை.
அதுவும் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு பக்தி இல்லாம நம்ம ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்கோம். நான் வந்து மனசை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி அப்படின்னு தியான பயிற்சிகளை நான் செஞ்சுட்டே இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வெறுமனே ஒரு லைட் மேல ஃபோக்கஸ் பண்ணி நாம் செஞ்சோம்னாக்கா அது கண்டிப்பா கடைசி வரைக்கும் நிறைவேறுமா? அதாவது அதே லெவல்ல நம்ம இன்னைக்கு நாம் பண்ண அதே லெவல்ல நாளைக்கு காலையில என்னால் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அதே பக்தியில செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நேற்றை விட இன்னைக்கு நாம வந்து இன்னும் பக்தி லெவல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்ப்ரூவ் ஆயிருப்போம். சோ அதனால தான் பக்தியற்ற எந்த ஒரு செயலுமே பாத்தீங்கன்னாக்கா வறண்ட செயல்கள் ஆகின்றன. வெறுமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா மெஷின் டைப் ஆஃப் ஒர்க் தான் அது எல்லாமே. தியானமும் ஒரு மெஷின் டைப், ஈடுபாடு இல்லாம செய்யக்கூடியது. அதுல சின்சியாரிட்டி இருக்காது. These process are therefore not favorable for entering into the transcendental loving service of the Lord. ஸோ இத்தகைய செயல்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு பக்தி சேவை புரிவதற்கான ஒரு அனுகிரகமான ஒரு பாதையாக அமைவதே கிடையாது. டிவோஷனல் சர்வீஸ் இஸ் அப்சல்யூட். அதாவது பக்தி சேவை என்பது முழுமை. ஏன்னா அதுவே வந்து காரணமும் காரியமும் ஆகின்றது. இட் இஸ் போத் த காஸ் அண்ட் எஃபெக்ட். பகவான் எப்படி காரணங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்றார், காரண காரியம் எல்லாமே அவரே இல்லையா? ஒரு செயல் செய்யப்படுகின்றது என்றால் கிரியேஷன் ஆஃப் த ஜாப் அண்ட் இன்வோக்கிங் ஆஃப் த ஜாப், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அனுகிரகத்துல தான் நடக்கின்றது இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா தான் அதுல செயல்பட்டு இருக்கோம். ஸோ பகவத்கீதையிலும் பாத்தீங்கன்னாக்கா ஒன் கேன் அண்டர்ஸ்டாண்ட் மீ ஒன்லி த்ரூ டிவோஷனல் சர்வீஸ் பகவானே சொல்லியிருக்கார். ஸோ பக்தி சேவையில மட்டும்தான் பகவானை நாம வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த பிகினிங் இஸ் டீச்சிங் ஆஃப் கீதா teaching of Gita. In the beginning is teaching of the Gita. The Lord said to Arjuna, because you are my devotee, I shall teach these secrets to you. இல்லையா? பகவான் பக்தன், என்ன அர்ஜுனன் வந்து ஒரு உத்தமமான பக்தன், பியோர் டிவோட்டி. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த போதனைகள் எல்லாமே அவருக்கு வாரி வழங்கணும் அந்த ஞானத்தை நினைச்சுட்டு தான் பகவான் வந்து அவருக்கு சொல்லி கொடுக்கிறார். ஸோ ஐ ஷல் டீச் these secrets to you ன்னு சொல்றார். வேத ஞானம் என்பது என்னவென்றால் அல்டிமேட்லி டு அண்டர்ஸ்டாண்ட் தி சுப்ரீம் லார்ட். சோ வேதங்கள் எல்லாமே வேதங்களுடைய இலக்கு என்ன? பகவானை பற்றிய தெரிந்து கொள்வதுதான். அதாவது அவரை பற்றிய ஞானத்தை, அந்த மெய்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான் வேதங்களுடைய நோக்கமே. The process of entering into his kingdom is இந்த செயல் புரிவதால் கடைசியில நம்ம அதனுடைய இலக்கு எங்கே போய் சேருகின்றது என்றால் நாம பகவானுடைய திருநாட்டிற்குள் நுழையத்துக்கான ஒரு மார்க்கம் கிடைக்கின்றது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 11th கேண்டோல வந்து பாத்தீங்கன்னாக்கா 20th சாப்டர்ல 31st வெர்ஸ்ல ஸ்ரீமத் பாகவதம்ல பகவான் சொல்றார் உத்தவருக்கு, ஃபார் பர்சன்ஸ் who are seriously engaged in my service, the cultivation of philosophical speculation and artificial renunciation are not very favorable. அதாவது யார் ஒருவர் பகவானுடைய பக்தி சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் மீன்ஸ் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தீவிரமாக, அதாவது அதுல ஒரு ஈடுபாடோட செய்யறாங்க இல்லையா? அந்த ஈடுபாடோடு செய்யக்கூடிய அந்த பக்தி சேவையில யார் ஒருவர் வந்து அவர்கள் நிறைந்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு the cultivation of philosophical speculation, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கற்பனைக்கு எட்டாத அந்த தத்துவ நெறிமுறைகளை எல்லாமே பாத்தீங்கன்னா பிலாசபிக்கல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிலாசபி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ அதாவது இந்த பகுத்தறிவுக்கு கலந்த அந்த பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷனும் சரி, ஆர்டிபிஷியல் ரினவுன்சியேஷன், அதாவது அவங்க எதையாவது துறக்குறாங்கன்னாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா செயற்கை தன்மை உடையதாக, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஃபேவரபிளாவே அமையாது. அப்படின்னாக்கா அவங்க எதையுமே விடுத்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரியல் ரெனவுன்சியேஷனா இருக்கும். அதுக்கப்புறம் பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன் பண்ண மாட்டாங்க, பிலாசபிய வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அதாவது யார் ஒருவர் பகவானிடத்தில் பக்தியை பாத்தீங்கன்னாக்கா தீவிரமான, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா உறுதியான, தீவிரமான, நேர்மையான இந்த வழியில யார் ஒருத்தர் பக்தி சேவை புரிகின்றார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருது செஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் செய்யக்கூடிய துறவரத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா உண்மை என்பது இருக்கும். When a person becomes my devotee, he automatically attains the fruits of renunciation of the material. So நாம இந்த பௌதீக செயல்களை துறப்பதால் வரக்கூடிய பலன்களை வந்து பகவான் ஆட்டோமேட்டிக்கா அந்த பக்தனுக்கு வந்து வழங்குகின்றார். பக்தன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. And he gets sufficient knowledge to understand the absolute. மேலும்
ஞானத்தையும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது பூரணத்தின் உண்மையை பற்றி, பகவானை பற்றி அந்த ஞானத்தை அவர்கள் புரிந்து கொள்வதற்கான மார்க்கத்தையும் வந்து பகவானே வந்து வழங்குகின்றாள். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ 11th கேண்டோல அப்புறம் 20th சாப்டர் 32nd 33rd வர்ஸ்ல மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து உத்தவருக்கு சொல்றார், மை டியர் ஃப்ரெண்ட், the profits delivered from the fruitive activities, austerities, cultivation of knowledge, philosophical knowledge, renouncement and the practice of mystic yoga, charity and all other auspicious activities are automatically achieved by my devotees, those who are simply attached to my loving service. These devotees have everything at their disposal, but they desire nothing outside of the devotional service. ஸோ அதாவது எவ்வளவு அழகான வார்த்தைகள் நம்ம பகவான் வந்து சொல்றது. ஸோ த ப்ராஃபிட்ஸ், அதாவது லாபம், derived from the fruitive activities, ஒரு அதாவது பாத்தீங்கன்னா பலநோக்கு செயல்களால் வரக்கூடிய அந்த பலன்கள், அதுக்கப்புறம் பகவானுடைய கைங்கரியங்கள், ஆஸ்டாரிட்டிஸ் அதாவது தியாகங்கள், அதுக்கப்புறம் the culture of philosophical knowledge, அதாவது பகுத்தறிவு கலந்த இது ஞானம், அதுக்கப்புறம் renouncement துறவம், the practice of mystic yoga யோக சித்திகளை பற்றி, யோக சித்திகளை வந்து பயிற்சி செய்தல், charity தானங்கள் and similar other auspicious activities are automatically achieved by the devotees. ஸோ பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அது பகவானே அவங்களுக்கு கொடுத்துடுறார். those who are simply attached to my, எதை செய்வதால், only by doing the loving, அதாவது devotional service to Lord, பியோர் டிவோஷனல் சர்வீஸ், உன்னதமான தூய்மையான பக்தி சேவை செய்வதால் இவை அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன கொடுக்கணுமோ அவர் கொடுத்துடுறார். தீஸ் டிவோட்டீஸ் ஹேவ் எவ்ரிதிங் அட் தேர் டிஸ்போசல், அதாவது இவங்களுக்கு, அதாவது இப்படிப்பட்ட பக்தர்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். பட் தே டிசைர் நத்திங் அவுட் சைட் ஆஃப் மை, ஆனால் அப்படி இருந்தாலுமே பக்தி சேவையை தவிர வேற எந்த சேவையும் இப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து எதிர்பார்ப்பது கிடையாது. If ever a devotee should desire some material profit to be promoted to the heavenly planets or some spiritual profit to go to the Vaikunta, by my causeless mercy their desires are very easily fulfilled. ஸோ இப்படிப்பட்ட பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவேளை சொர்க்கத்திற்கு செல்லணுமோ இல்லை வைகுண்டத்துக்கு செல்லணும்னு நினைச்சாலோ அந்த இடங்களுக்கு அவர்கள் செல்வதற்கான மார்க்கத்தை வந்து என்னுடைய கருணையால் அவர்களுக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறதையும் வந்து பகவான் இங்க சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி a person who is developing Krishna consciousness and still has some attachment to the material enjoyment will soon be freed from such a tendency by regularly discharging devotional service under the instruction of the bona fide spiritual master. ரொம்பவுமே அழகான வார்த்தை. ஸோ இது நம்ம வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது. a person developing, அதாவது பக்தி மார்க்கத்துல செல்லணும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு பக்தனுமே பாத்தீங்கன்னாக்கா இவந்தோ கொஞ்சமா அட்டாச்மெண்ட் இந்த பௌதிக இயற்கை மேல இருந்தாலுமே அதையும் வந்து பகவானே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா he will, அது எப்படி கிளியர் பண்ணி கொடுப்பார்? he will be guided by a bona fide spiritual master. ஸோ ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருடைய, அதாவது ஆன்மீக குருனுடைய அவருடைய அணுகுதலால் பாத்தீங்கன்னாக்கா, அணுகுமுறையால், அவருடைய போதனைகளால் பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன வழிகாட்டி செல்கின்றாரோ அதை அந்த பக்தன் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுவா இருந்தாலே அவன் வந்து விடுதலை அடைகின்றான். ரூப கோஸ்வாமி பாத்தீங்கன்னாக்கா மேலும் அவர் ரெக்கமெண்ட் பண்றார். அவர் என்ன பரிந்துரைக்கின்றார் இங்கே என்றால், one should not be attached to the material sense enjoyment, but accept everything enjoyable in which is in relationship to Krishna. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில இருக்கக்கூடியது மேல நம்ம வந்து பற்றுதலை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. பட் இன்ஸ்டெட் ஆஃப் தட் அந்த பற்றுதலை மடைமாற்றி நாம வந்து ஆன்மீகத்துல பகவான் மேல அந்த பக்தியில நம்ம எடுத்துட்டு போகணும். ஸோ எவ்வாறு நம்ம இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிற அந்த மார்க்கத்து மேலதான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். எக்ஸாம்பிள், ஈட்டிங் இஸ் நெசசரி, சாப்பிடுவது, தூங்குவது, அதுக்கப்புறம் வந்து காலையில எழுந்து நம்ம ஒவ்வொரு நாள் என்னென்ன செயல்கள் செய்கின்றோமோ அவை அனைத்தும் செய்யப்பட வேண்டும். அது எல்லாமே பௌதீக இயற்கையில நம்ம வந்த பிறகு செஞ்சுதான் ஆகணும். ஆனா அவை அனைத்துமே பக்தின்னு நினைச்சிட்டு பகவானுடைய கைங்கரியம் நினைச்சிட்டு செய்யும் பொழுது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அந்த துரத்தல் என்னும் அந்த இதுல வந்து நம்மள நாமளே எடுத்துட்டு போயிடுவோம். அதுதான் இங்க பார்க்க போறோம். ஈட்டிங் இஸ் நெசசரி இல்லையா? நல்ல சுவையான உணவு இருக்கு, ஏதாவது வீட்டுல சமைச்சிருப்பாங்க,
நினைப்பாங்க. ஒன் வாண்ட்ஸ் டு ஈட் சம் நல்ல டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறோம். எதுக்காக? இந்த புலன்களை திருப்தி செய்வதற்காக. ஆனா அப்படிப்பட்ட ஒரு செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நன்மை பயப்பதில்லை. அதையே வந்து நம்ம வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து அந்த பிரசாதத்தை நாம உண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து நமக்கு வந்து அந்த பற்றுதல் இருந்து சாப்பிடணும், சாப்பாடு மேல இருக்கக்கூடிய அந்த பற்றுதல் இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா விலகி இருக்கின்றோம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரத்தல். திஸ் இஸ் கால்ட் அஸ் ரெனன்சியேஷன். அதுதான் இங்க எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. ஸோ இன் கேஸ் ஃபார் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் கிருஷ்ணா ரேதர் தேன் ஃபார் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் த டங், நாக்கு சுவைக்காக நம்ம வந்து சாப்பிடுவதை விட பகவானுடைய பிரசாதத்தை சாப்பிட்டு மன நிறைவு கொள்ளணும்னு நம்ம நினைச்சு சாப்பிட்டோம்னாக்கா அதுவே வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா துறவம் என்று சொல்லப்படுகின்றது. Let the palatable dishes be prepared, but unless they are offered to Krishna, one should not accept them for eating. அந்த இது இருக்கணும் நமக்கு. சோ இது பகவானுக்கு படைச்ச பிறகுதான் சாப்பிடணும்ன்ற அந்த திடமான மனது நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். This vow of rejecting anything which is not offered to Krishna is actually called as renunciation. பிரசாதம் அல்லாத எதையுமே வந்து நாம ஏத்துக்க கூடாது என்ற அந்த மன உறுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் துறவம் என்று சொல்லப்படுகின்றது. அண்ட் சச் ரெனன்சியேஷன் ஒன் இஸ் ஏபிள் டு சாட்டிஸ்ஃபை த டிமாண்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ். அப்படிப்பட்ட ஒரு துறவம் பாத்தீங்கன்னாக்கா அந்த புலன்களுடைய, அதாவது அவங்களுக்கு புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ சம்திங் ஈர்க்கப்படுதல் இல்லையா? காது வந்து ஏதோ ஒண்ணு கேட்டு அதற்கு ஈர்க்கப்படுது, கண்ணு வந்து எதையோ பார்த்து அதற்கு ஈர்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி அந்த ஈர்க்கும் தன்மையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் விடுதலை அடைவார்கள். ஸோ அந்த புலனும் பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி செயல்களுக்கு ஈடுபடுத்த போகாது. ஸோ ஒருத்தர் புலன்களை கட்டுப்படுத்தணும்னாக்கா, மனதை கட்டுப்படுத்தணும்னாக்கா அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இது நினைச்சுண்டு செய்யும் பொழுது மட்டுமே அது நமக்கு நிறைவடையும். சோ நம்ம பிரசாதமா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் பிரசாதம் எடுத்துக்கும் பொழுது நம்ம தூய்மைப்படுத்தப்படுகின்றோம். அப்ப தேவையற்ற இந்த மனக்கற்பனைகள் இது எல்லாமே நம்மளை விட்டு தானாகவே விலகி விடுகின்றன. சோ ஆப்வியஸ்லி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த புலன்களுக்கு வந்து நாம வந்து அடிமையாவது கிடையாது. புலன்கள் நாம சொல்றபடி செயல்படும். So the impersonalists who try to avoid everything material may undergo severe austerity, but they miss the opportunity of being engaged in the service of the Lord. இது ஒண்ணு மட்டும்தான் நான் எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னாக்கா இவங்க இம்பர்சனலிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னா தோன்றாத அருவத்தை மட்டுமே வணங்கக்கூடியவர்கள் பகவானுடைய கைங்கரியத்தை வந்து கடைசி வரைக்கும் நம்ம செய்யணும்ன்ற அந்த ஒரு இது மட்டும் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அந்த பிராப்தம். ஏன்னா மர்ஜிங் வித் லார்ட் அதுதான் அவங்களுடைய மோட்சத்துக்கான மார்க்கமாக அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த பிரம்ம ஜோதியில போய் கலக்கணும்ன்றது. Thus their renunciation is not sufficient இல்லையா? It's not perfection. So there are many instances where following such artificial renunciation without any contact with the devotional service, அதாவது பக்தி மார்க்கம் அல்லாம நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து முழுமை அடைவது கிடையாது. அது வந்து ஒரு செயற்கைத்தனமான ஒரு செயலாகவே அது ஆகிவிடுகின்றது. ஆர்டிபிஷியல் ரெனன்சியேஷன் வித்தவுட் எனி கான்டாக்ட் வித் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ இம்பர்சனலிட்டிஸ் அகெயின் ஃபால் டவுன் இல்லையா? பக்தி இருந்தா மட்டும்தான் நம்ம பகவான் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னத நிலையில போய் நம்ம சேர முடியும். ஆனா அதே வந்து பக்தியற்ற வெறும் தியான பயிற்சிகள்லயே நம்ம ஈடுபட்டு ஒன்லி மோட்சமே வேணும்னு நினைச்சுட்டு இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம நிலையில போய் கலக்கும் பொழுது தவறி விழக்கூடியவர்கள் ஆகின்றனர் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவர்களுடைய ஆசையே என்ன? பகவான் இடத்தில் ஒன்று இணைவதுதான். பகவானுக்கு கருணை, அதாவது அவருக்கு சேவை புரியணும்ன்ற அந்த இது அவங்களுக்கு அந்த விசிபிலிட்டி வர்றது கிடையாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சன்னியாசிஸ். ஸோ சன்னியாசிஸ் எல்லாருமே அப்படிதான், எல்லாத்தையுமே விடுத்து இன் திஸ் வே ஆர்டிபிஷியலி தே மே ஷோ ரினவுன்சியேஷன் ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட். பௌதிக இயற்கையிலிருந்து துரத்தலை அவர்கள் காட்டலாம். however they cannot reach the point of devotional service. They fail to achieve the goal and again come back to the material world. அதாவது திரும்பி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பூ உலகத்திற்கு திரும்பி வருகின்றார்கள், அதாவது முழுமையடையாதவர்கள். There are many instances called sannyasis who gave up the world as untruth but again came back to the material world because they are not seeking the real, that is what is the real cause of our life என்றதே புரிஞ்சுக்கணும். சர்விங் டு த லார்ட் இஸ் த ரியல் காஸ் ஆஃப் அவர் லைஃப் இல்லையா? ஒரு உயிர் வாழினுடைய இலக்கே என்னன்னாக்கா பகவானுக்கு பக்தி தொண்டு புரியறதுதான். சோ அதையே நம்ம வந்து செய்யாம போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய பிறப்பும் வந்து முழுமை அடைவதில்லை, மீண்டும் வந்து நாம வந்து இந்த உலகத்துல பிறந்துட்டே இருப்போம். One should not give up anything which can be utilized in the service of the Lord. So பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடக்கூடிய எந்த ஒரு செயலுமே நம்ம வந்து விட்டு கொடுக்க வேண்டாம்.
இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பௌதிக இயற்கையில இருக்கிறது எல்லாமே ஒண்ணுதான். ஒரு நமக்கும் ஒரு வீடு இருக்கு, ஒரு நிறைய புலன் இருக்கு, அதுல வரக்கூடிய விளைச்சல் இருக்கு. அதை வந்து பகவானுக்காக நம்ம வந்து கொஞ்சம் பாட்டு தானம் பண்றது, இல்ல ஒரு வீடு இருக்கு, ஒரு கோயில் கைங்கரியத்துக்காக நம்ம வந்து தானம் பண்றது, இல்ல நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வந்து நீங்க எல்லாருமே மொபைல் டிவைசஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சிஸ்டம் யூஸ் பண்றீங்க. சோ பக்தி சேவை செய்வதற்கு கேட்பதற்கு வந்து நீங்க இதை வந்து உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து இது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு தான் இல்லையா? இந்த ஐட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மேட்டர் தான் இல்லையா? ஜடம் தான். அந்த ஜடத்தையும் நம்ம வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்கு உபயோகப்படுத்தும் போது பாத்தீங்கன்னாக்கா தட் இட் செல்ஃப் இஸ் கால்ட் ஆஸ் த, அதாவது மேட்டரை கூட நம்ம வந்து பாத்தீங்கன்னா பக்தியில நம்ம எடுத்துட்டு போகும்பொழுது அதுவும் உன்னதமான ஒரு செயலாக கருதப்படுகின்றது. ஸோ அதனால வந்து நம்ம why are you utilizing material products if you condemn the advancement of the material cultivation? நம்ம advancement of material cultivation நம்ம வந்து எந்த விதத்துல நம்ம கண்டம் பண்றோம்னாக்கா பக்தியையே துறந்துட்டு நம்மளுடைய புலன்களுக்கு நாம வந்து அடிமையாகி அதற்காக நாம இந்த பொருள்களை நம்ம உபயோகப்படுத்தும் போதே கண்டம் பண்றோம். அதே சேவையை வந்து பக்தி கலந்து நம்ம அந்த பொருட்களை எல்லாம் பௌதிக இயற்கையை நம்ம வந்து பக்தி கலந்து நம்ம வந்து சேவை புரிந்தால் அதை யூட்டிலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தட் இட்ஸ் நாட் கண்டம். வி டு நாட் கண்டம். ஸோ வி சிம்பிளி ஆஸ்க் பீப்புள் டு டூ வாட் தே ஆர் டூயிங். எதை செய்தாலுமே பக்தி உணர்வோடு செயல்படு, அவ்வளவுதான் நாம சொல்றதே. வேற எதுவுமே நம்ம இங்க வந்து சொல்றது கிடையாது. So this is very simple. With such sentiment of Krishna consciousness, we accept everything. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சமஸ்தானமோ இல்லைன்னா அந்த பக்தி மட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா they accept many, அதாவது டொனேஷன்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி கைங்கரியத்துக்கு அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள். தட்ஸ் வை டொனேஷன்ஸ் ஆர் ஆல்வேஸ் அக்செப்டட். இப்போ நம்ம வீட்டில் ஒரு டைப்ரைட்டர் இருக்கு, அதை வந்து கிருஷ்ணா கான்சியஸ் மூவ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ண முடியும்னாக்கா மொபைல் ஃபோன் வந்து வி கேன் யூட்டிலைஸ். இப்போ நீங்க எல்லாருமே மொபைல் ஃபோன்ல கேட்டுட்டு இருப்பீங்க. எல்லா காரணம் காஸ் என்றது கிருஷ்ணா இஸ் த காஸ் அண்ட் த எஃபெக்ட், அதனுடைய அவுட்கம். ஸோ ஒரு காரணத்திற்கான விளைவும் வந்து அவர் தான் அப்படிங்கிறது வந்து நத்திங் பிலாங் டு அஸ் அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஜடமாகவும் சேத்தனமாகவும் இருப்பது நான் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி பகவான் வந்து சொல்லியிருக்கார். ஸோ அதனால எல்லா ரூபத்திலுமே அவரா இருக்கும் பொழுது இதுல எந்த டிஃபரன்சியேஷனும் கிடையாது. அனைத்தையுமே பகவானுடைய கைங்கரியத்துக்கு நாம வந்து உபயோகப்படுத்துறோம். ஸோ திங்ஸ் மஸ்ட் பி யூஸ்ட் இன் சர்வீஸ் ஆஃப் கிருஷ்ணா, தட் இஸ் அவர் விஷன். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள், அதாவது நமக்கு தெரியக்கூடிய ஒரே ஒரு இலக்கு. So it does not mean, however, we should give up the principles of discharging the devotional service or neglect abiding by the rules of. அதாவது நம்ம எந்த ஒரு சூழ்நிலையுமே எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். இப்போ கோயில்ல இருக்கிறோம்னாக்கா மனசு ஃபுல்லா பக்தி கலந்து நம்ம செய்யறோம். அதே பூஜை ரூம்ல உட்காந்து பூஜை செய்யறோம்னாக்கா கண்டிப்பாக வந்து புஷ்பம் பழம் தோயம் இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்றோம். அங்க எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே பக்தி கலந்த இது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இப்போ வந்து ஒரு பகவானுடைய கைங்கரியத்துக்கு டிரான்ஸ்லேஷன் ஒர்க்குக்கு ஒரு சிஸ்டம் யூஸ் பண்றீங்கன்னாக்கா ஸோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவுட் சைட் ஆஃப் த டிவோஷனல் ஆக்டிவிட்டி. ஆனா அதுவே நீங்க பக்தியாக நினைத்து இந்த ஜடத்தை வந்து உபயோகப்படுத்தி செய்கின்றீர்கள். ஸோ சுச்சுவேஷன் அங்கேயே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் இல்லையா? இந்த அக்செப்டன்ஸ் ரிஜெக்ஷன் ஆஃப் த திங் ஷுட் ஆல்வேஸ் பி இன் பர்சியூவன்ஸ் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். ஜடத்தையும் நாம வந்து ஏத்துக்கலாம் எப்பொழுது அது பக்தியில நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது. ஸோ அது பக்தி மட்டும்தான் குறிக்கோளாக இருக்கணும், அதுல வேற எந்த இலக்கும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாக்கா ஜடத்தையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we can use it for the devotional service. So the spiritual master as the visible manifestation of Krishna is necessary to direct the devotee. இல்லையா? நமக்கு குரு கண்டிப்பாக தேவை. ஸோ பகவானே எல்லாருடைய ரூபத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா இருக்கார் அப்படிங்கறத நம்ம படிக்கிறோம். குருவனுடைய சொரூபத்துல நம்ம பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளேயும் வந்து பகவான் உட்கார்ந்து இருக்கார் இல்லையா? சோ உட்கார்ந்து அந்த குருவுக்கும் நமக்கு என்ன வழிகாட்டணும் அவர் மூலியமா நமக்கு காட்டிகிட்டே இருக்கார். சோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஹி இஸ் த விசிபிள் மேனிஃபெஸ்டேஷன். பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு ரூபத்துல நம்ம வந்து காணலாம். சோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் வந்து டைரக்டா நமக்கு சொல்லலைன்னா அவர் மூலியமா நமக்கு வந்து இது சொல்ல வைக்கிறார். The spiritual master must never be carried away by accumulation of wealth or large number of followers. So ஒரு குருவுக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஃபாலோவர்ஸ் தேவை கிடையாது, நிறைய வளமையும் தேவையே கிடையாது. ஸோ சிம்பிளா இருக்கணும். That is very important. A bona fide spiritual master will never become like that. ஒரு authentic, ஒரே நிமிஷம்,
Govarji, I will good evening. I will call you after 6:30. So a bona fide spiritual master will never become like that. So ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு செல்வங்கள் தேவையில்லை, சொத்து சுகங்கள் எதுவும் தேவையில்லை. ஆனா கைங்கரியம் பண்றதுக்கு யாராவது தானம் கொடுத்தா அதை உபயோகப்படுத்தி செய்வார், அவ்வளவுதான். அவர் எதையுமே ஓன் பண்ணக்கூடாது. ஸோ ரீசென்ட்லி ஈவன் நம்ம என்என்டி பிரபுஜி நான் மீட் பண்ண போகும்போது அதான் சொன்னார், மாதாஜி கிருஷ்ணா வில் டேக் கேர் ஆஃப், அதாவது நமக்கு ஏதாவது காசு பணம் வேணும்னா பகவான் பார்த்து கொடுப்பார். காசு பணம் வந்து மெயின் கிடையாது, நமக்கு எல்லாமே ஒரு அசோசியேஷன். ஸோ அதாவது பக்தர்கள் அவங்களுக்கு நம்ம வந்து சேவை செய்யறது இதுதான் முக்கியம் அப்படிங்கறத ஒரு வார்த்தையை வந்து அவர் சொன்னார். எவ்வளோ அற்புதமான அவருடைய வார்த்தையை கேட்டு, ஸோ அதாவது காசுக்காக நம்ம வந்து எந்த செயலுமே நம்ம வந்து போக வேண்டியதே கிடையாது. இப்போ கூட ஒரு டொனேஷன் இருக்குன்னா, இது டொனேஷன் இங்க இருக்கு, உங்களுக்கு முடிஞ்சா செய்யுங்க, அது ஒண்ணுதான் நம்ம கைடன்ஸ் பண்ண முடியுமே ஒழிய யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி நீங்க இதை டொனேட் பண்ணுங்க அப்படிங்கறத வந்து நாம என்னைக்குமே சொல்லக்கூடாது. அது மிகவும் தவறான ஒன்று. ஸோ a bona fide spiritual master will never become like that. Sometimes if a spiritual master not properly authorized, ஆனா அங்கீகரிக்கப்படாதவர்களாக இருந்தால், only on his own initiative becomes a spiritual master, he may be carried away by an accumulation of wealth and large number of disciples. அதாவது நிறைய பக்தர்கள் இருக்கணும்னு அவசியமே கிடையாது, அதே மாதிரி நிறைய செல்வங்களும் அந்த குருவுக்கு தேவையே கிடையாது. குரு என்பவருக்கு செல்வங்கள் அவசரமே இல்லை. அவர் வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் எ குரு? ஹி ஹேஸ் டு இந்த மனித சமுதாயத்தை வந்து நன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு நல் மார்க்கத்தை வந்து வழிநடத்துவதுதான் ஒரு குருனுடைய ஒரு குறிக்கோளாகவே இருக்கும். சோ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட உத்தமமான அந்த குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எந்த செல்வத்தையுமே சேர்த்துக்கணும்ன்ற அவருடைய கோட்பாடுல இருக்கவே இருக்காது. சோ அப்படி இருந்தால் அவர் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவே கிடையாது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். Krishna conscious person being naturally purified has no need of developing any other purificatory process of thought or action. சோ பக்தி மார்க்கத்துல இருப்பவர்களுக்கு வேற எதுவுமே வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய செயல்கள் எதுவுமே கிடையாது. அதுவே அவங்களுக்கு வந்து உன்னதமான செயல். பக்தியில இருக்கும் பொழுதே அவங்களுடைய ஆன்ம நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்திகரிக்கப்படுகின்றது. On account of being highly elevated in Krishna consciousness, he has already acquired all good qualities and is following the rules and regulations prescribed by the mystic yogic process. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல இருக்கும் பொழுது இந்த உன்னதமான இயல்புகள் எல்லாமே, நல்ல இயல்புகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அவங்கள வந்து சேர்ந்துரும். ஒருவருக்கு நல்ல சுபாவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்யும் பொழுது அவர்களிடத்துல எது வந்து லேகிங்கா இருக்கோ அதெல்லாம் தானா வந்து சேர்ந்துரும். அவர்களிடத்துல தேவையற்ற சுபாவங்கள் எது இருந்தாலுமே அது தானாக அவர்களிடத்திலிருந்து விலகி செல்லிவிடும். சோ பிரிஸ்கிரைப்ட் பை தி மிஸ்டிக் யோகிக், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சித்தி ப்ராசஸ் இல்லையா, சித்தீஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தியான பயிற்சிகள் மூலியமாக பாத்தீங்கன்னாக்கா சில ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த குட் குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம அக்வயர் பண்றோம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா குவாலிட்டி ஆஃப் நான் வயலன்ஸ், which is a good qualification. அஹிம்சை என்பது a devotee is naturally non violent இல்லையா. ஒரு பக்தன் வந்து எப்பொழுதுமே அஹிம்சை தன்மை வந்து அவனுக்கு உண்டு, அதுவே அவனுடைய சுபாவமாக இருக்கும். therefore does not have to practice non violence separately. அஹிம்சையை வந்து இன்னொரு வாட்டி அவர் அதை பயிற்சி செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது. பக்தி செஞ்சுட்டே போனா அஹிம்சை என்னும் அந்த சுபாவமும் அவரோட வந்து ஒட்டிக்கும். some people seek purification by joining a vegetarian movement. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெஜ் நான்வெஜ் இந்த இது இருக்கு இல்லைங்களா, நான் வெஜிடேரியன் ஆகணும், அதுல வந்து பாத்தீங்கன்னா பக்தி கிடையாது இல்லையா. ஸோ வெஜிடேரியன் ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சிட்டு அதுக்கு ஒரு மூமெண்ட், பட் a devotee is automatically vegetarian இல்லையா. ஸோ ஒரு பக்தனானவன் நான்வெஜ்ஜா இருந்தாலுமே அவன் வெஜிடேரியனாக ஈஸியா வந்து கன்வெர்ட் ஆயிடுவான். it does not need to practice separately in this matter. அதாவது வெஜிடேரியனே நம்ம பிராக்டிஸ் பண்ணணும்ன்ற அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா இது செய்யக்கூடாதுன்ற அந்த ஞானத்தை அவர்கள் அறிந்து கொண்ட பிறகு அதை தவிர்த்து அவங்க பக்தியில வந்து முன்னாடி போயிட்டே இருப்பாங்க. அது தானாவே அவருடைய சுபாவங்கள்ல வந்து வந்து ஒட்டிக்கும். அதனால அதை பத்தி அவங்க வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆர் ஜாயின் டு எனி சொசைட்டி ஆஃப் வெஜிடேரியன்ஸ், ஹி இஸ் ஆட்டோமேட்டிக்கலி வெஜிடேரியனா அவர் ஆயிடுவார். There are many other instances showing a devotee need not practice anything. எதையுமே பிராக்டிஸ் பண்ண தேவையில்லை, ஒன்லி பர்ஃபார்ம் பக்தி. அதாவது பகவானுக்கு பக்தி சேவை செய்தா மட்டுமே போறோம். எல்லா அதாவது தெய்வீகமான குணங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்களை
சார்ந்து வந்து சேர்ந்து விடும். இது வந்து நம்ம அதுக்காக பிரத்யேகமான முயற்சி செஞ்சு அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நாம் டெவலப் பண்ணிக்கணும்ன்ற அவசியம் கூட எதுவுமே கிடையாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா தோஸ் who are intentionally practicing, அதாவது நான் வெஜிடேரியன் ஆக போறேன், நான் அஹிம்சைவாதியாக ஆக போறேன், இந்த 2 குட் குவாலிட்டிஸை நான் டெவலப் பண்ணிக்க போறேன்ட்டு அதுக்காக நம்ம பயிற்சி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. யாருக்கு? பக்தனுக்கு. அது எல்லாமே மெட்டீரியலிஸ்டிக் வே ஆஃப் லைஃப் இல்லையா? பக்தி அல்லாது செய்யக்கூடிய இந்த 2 முயற்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவு அடையாத. ஆனா the qualifications are not sufficient to, இந்த குவாலிஃபிகேஷன் ஒரு வெஜிடேரியனோ ஒரு அஹிம்சைவாதியோ வந்து பக்தன் என்று நம்மளால சொல்ல முடியாது. ஆனா பக்தனுக்கு இருக்கக்கூடிய ஒரு இயல்பு என்னன்னாக்கா அவன் பேசிக்கலி ஒரு அஹிம்சைவாதியாகவே இருப்பான், அதுக்கப்புறம் அவன் ஒரு வெஜிடேரியன் ஆகவே இருப்பான். ஸோ இது வந்து நம்ம உல்டாவா வந்து கரெக்ட் வராதுன்றது தான் இங்க நம்ம பார்க்க போறோம். வெஜிடேரியன் இஸ் நாட் நெசசரிலி டிவோட்டி இல்லையா? ஒரு வெஜிடேரியன் வந்து பக்தனாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எத்தனையோ வெஜிடேரியன் பீப்புள் இருக்காங்க, ஆனா அவங்க எல்லாம் பக்தர்களாக இருக்கின்றார்களா? அது நம்ம சொல்ல முடியாது. சில பேர் இருக்கலாம், சில பேர் இருக்காமல் இருக்கலாம். அதே பக்தி நிலையும் வெவ்வேறு நிலைகள் இருக்கலாம். அதே சிமிலர்லி ஒரு அஹிம்சைவாதி கூட அதே மாதிரிதான், அவன் பக்தன் என்று நம்ம சொல்ல வேண்டிய, அதாவது நம்ம சொல்லக்கூடியதுக்கான ஆதாரம் எதுவுமே கிடையாது. பட் எ டிவோட்டி, பக்தனுக்கு வந்து அஹிம்சையும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒரு வெஜிடேரியன் அந்த குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா தானாகவே அவனுக்கு வந்து அமைந்து விடும். ஸோ இதுல இருந்து நம்ம வந்து கன்க்ளூட் என்னன்னாக்கா வெஜிடேரியனிசம் ஆர் நான் வயலன்ஸ் இஸ் நாட் த காஸ் ஆஃப் த டிவோஷன். இது ரெண்டுமே வந்து காரணங்களே கிடையாது. ஒருத்தர் வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணா பக்தியில வந்து முன்னேறுவாங்க, ஒருத்தர் அஹிம்சையை ஃபாலோ பண்ணா அவங்க வந்து பக்தியில முன்னேறுவாங்க அப்படிங்கிற காரணங்கள் எல்லாம் கிடையாது. பக்தி கைங்கரியங்களை ஈடுபடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து ஒரு வெஜிடேரியன் ஆவாங்க, இல்லைன்னாக்கா ஒரு அஹிம்சைவாதியாக ஆவார். ஸோ இது இந்த செயல் வந்து நடக்கும், ஆனா அதுக்கு ஆப்போசிட் செயல் வந்து கண்டிப்பாக நடக்காது. இன் திஸ் கனெக்ஷன் தெர் இஸ் ஸ்டோரி இன் ஸ்கந்த புராணத்துல, ஐ திங்க் மிருஹாரி கதை நம்ம ராதிகாமா உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அவன் ஒரு வேடன், அவனுடைய குலத்தொழிலே பாத்தீங்கன்னாக்கா ஸோ அனிமல்ஸ் எல்லாருமே, அதாவது பாத்தீங்கன்னா விலங்குகளை வந்து ஃபுல்லா கொல்றது கிடையாது, பாதி கொன்னு பாதி விடுறது, அது நரக வேதனை இல்லையா? ஸோ அந்த வழியாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷி வந்தப்போ அவனுக்கு வந்து அறிவுறுத்துகின்றார், ஒரேடியா நீ கொன்னா கூட அது டிஃப்ரெண்ட், ஆனா இப்படி பாதி உயிர் விட்டு பாதி உயிரை வந்து நீ வந்து எடுக்கும் பொழுது அது வந்து அது ரொம்பவுமே பெரிய பாவம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் அதுக்கான இது, ஸோ உன்னுடைய பாவத்தை நம்ம வந்து ஒருத்தருடைய பாவத்தை அவர் தான் சுமக்கணும் இல்லையா? ஸோ அந்த கேள்விகள் எல்லாம் வந்தப்போ ஸோ அவர் வந்து பக்தனாகவே அதுக்கான அட்வைஸும் கொடுத்து அவர் வந்து நெக்ஸ்ட் டைம் அவர் வந்து பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிவோட்டி, அப்ப அவர் கேட்கிறாரு, நான் வந்து இந்த செயல் என்னுடைய பரம்பரையாக செய்து கொண்டிருக்கின்றோம், அப்படி இருந்தும் வந்து நான் இது செய்யாமல் போனால் எனக்கு உணவு இதெல்லாமே யார் கொடுப்பாங்க அப்படின்ட்டு வந்து ஒரு கொஸ்டின் வைக்கிறார். அதுக்குதான் அதுக்கு நாரத மகரிஷி சொல்றாரு, நீ இதெல்லாம் விடுத்து நீ வந்து பாரு, உனக்கு கண்டிப்பாக உனக்கு உணவு எல்லாமே உனக்கு கிடைக்கும்ட்டு. ஸோ அவர் இந்த தொழிலையே விட்டுட்டு பாத்தீங்கன்னாக்கா தனிமையாக இருக்கும் பொழுது, அதாவது அவங்க வந்து அந்த ஒரு ஊர் ஓரத்துல வந்து ஒதுங்கி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஊர் மக்கள் கூட இவர்கள் செய்யக்கூடிய செயலை நிறுத்த பிறகு அவர்களும் வந்து உணவுக்கான இதெல்லாமே அவங்க சப்போர்ட் பண்றாங்க. தானாகவே அவர்கள் வந்து அவங்களுக்கு உணவு எல்லாமே வந்து சேர்கின்றது. அதுக்கப்புறம் அவர் ஒரு பெரிய பக்தனாகி ஒரு எறும்புக்கு கூட வந்து தீங்கிழைக்காத ஒரு குணத்தை வந்து அடைகின்றான். அதுதான் மிருகாரி என்னுடைய கதை இல்லையா? So when a hunter became perfect devotee, ஒரு உத்தமமான பக்தனாக ஆகும் பொழுது he was not prepared to kill an ant, ஒரு எறும்புக்கு கூட வந்து தீங்கு இணைக்க கூடாது. பர்வத முனி, friend of Narada, saw the wonderful transformation of the hunter by a devotional service. ஸோ அப்படி இருந்தவன் இப்படி ஆனதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குருனுடைய அட்வைஸும் சரி, அவனுக்கு அந்த செயல் வந்து தவறு அப்படிங்கிறத உணர்ந்த கூடிய அந்த இது இருந்தது, பக்தியில தன்னை ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அந்த மனதும் இருந்தது. ஸோ இதெல்லாம் இருந்ததுனாலதான் அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய நேச்சரே வந்து மாறிடுது. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்துக்கே மாறிவிட்டான். அஞ்ஞானத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வத்துக்கு வரணும்னா ஒரு குருனுடைய அனுகிரகம் இருந்தா மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஸோ மை டியர் ஹண்டர், யுவர் அன்வில்லிங்னஸ் டு கில் ஈவன் அன் ஆண்ட் இஸ் நாட் வெரி அஸ்டானிஷிங் இல்லையா? உன்னதமான பக்தருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் அது. எனி பர்சன் ஹூ டெவலப்ஸ் த டிவோஷனல் ஆட்டிடியூட் ஹேஸ் த ஆல் குட் குவாலிட்டிஸ் ஆட்டோமேட்டிக்லி மேனிஃபெஸ்டட். அதாவது அவர்களுடைய சுபாவத்திலே வந்து அது வந்து குடிக்கொண்டு விடும். A devotee is never cause of a distress to anyone. யாருக்குமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தீங்கு இழைக்க மாட்டார்கள். ஒரு பக்தனான் இன்னொருத்தருக்கு மன அழுத்தம், இன்னொருத்தருக்கு கடினமான சூழ்நிலைகள் எல்லாமே ஒரு பக்தன் என்னைக்குமே கொண்டு வந்து விட மாட்டான்.
Rupa Goswami affirms herein that purification of consciousness, purification of bodily activities, austerities, peace of mind, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உணர்விலும் சரி உடலிலும் சரி எல்லாத்திலுமே வந்து தூய்மையை வந்து அதாவது போத் யமா நியமா இது எல்லாத்தையுமே நம்ம வந்து செய்கின்றோம். ஆஸ்டாரிட்டிஸ் பக்தி கைங்கரியங்கள்ல ஈடுபடுகின்றோம். நிம்மதி மனது வந்து நிம்மதி அடைகிறது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிகம் ஆட்டோமேட்டிக்கலி மேனிஃபெஸ்டட் இன் எ பர்சன் ஹூ இஸ் எங்கேஜ் இன் த டிவோஷனல் சர்வீஸ். பக்தி மார்க்கத்துல ஒருவர் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து சேர்ந்து விடுகின்றது. Rupa Goswami herein that are 9 different kinds. அதாவது நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பண்ணிட்ட? ஓஹோ என்ன பண்ணிவிட்ட? okay. So Rupa Goswami affirms herein that there are 9 Navavida Bhaktis. தெரியும் இல்லையா நமக்கு? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அப்புறம் சேவை, சேவனம், அப்புறம் வந்து பகவானுக்கு டீட்டி வர்ஷிப், அர்ச்சனம், தாஷ்யம், அதுக்கப்புறம் வந்து சாக்கியம், அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம். இது எல்லாமே ஆத்ம நிவேதனம் பலி மகாராஜ் நம்ம எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கோம் இல்லையா? சர்விங் ஹிம் ஆஸ் எ ஃப்ரெண்ட், சாக்ரிஃபைசிங் எவ்ரிதிங் ஃபார் ஹிம். ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் தீஸ் ப்ராசஸ் இஸ் சோ பவர்ஃபுல் தட் if anyone follows even one single ஒரு சேவை செய்தாலும் பரவாயில்ல, he can achieve the desired perfection without fail. 1 minute நான் வந்துறேன், just 1 second. ஓகே, சாரி ஆக்சுவலி. ஸோ இந்த நவவித பக்திஸ்ல வந்து நம்ம ஒரு பக்தி செஞ்சா கூட நம்ம வந்து we will be able to attain the Lord. பகவான் இடத்தில் சேர்வதற்கு நமக்கு வந்து வழி கிடைக்கின்றது. ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் ஒன் இஸ் அட்டாச்டு சிம்பிளி பை ஹியரிங் அபவுட் த லார்ட், பகவானை பற்றி கேட்பதற்கு ஒருத்தருக்கு வந்து அந்த சேவையில் அவங்க வந்து ஈடுபட்டிருந்தா, அண்ட் அனதர் இஸ் அட்டாச்டு வித் சாண்டிங். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜபம், glories of the Lord, பகவானுடைய நாமங்களை பற்றி புகழாரங்கள் சூட்டுவது. So both will achieve the desired goal in the devotional service. சைத்தன்யா சரிதாமிரதத்துல வந்து இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. One may execute 1, 2, 3 or all other different process of devotional service, and at ultimate end he will achieve the desired goal of being established in the devotional service. సుష్మా అడుగు ఇన్వాయిస్ యాడ్ ఉండదని, ఇన్వాయిస్ చేసినారా లేదని అడుగు, నాకు తెలియదు. There are concrete examples how a devotee discharged of one of the services and achieved the perfection. பரீட்சித் மகாராஜ் தான் 9 விதமான இதுமே பண்ணியிருக்கிறதே. சாரி, அம்பரீஷ் மகாராஜ். பரீட்சித் மகாராஜ் achieved the desired goal by simply hearing ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டு மட்டுமே அவர் வந்து பகவானுடைய இடத்திற்கு சேர்ந்தார். சுகதேவ கோஸ்வாமி அதை பத்தி சொல்லியே he achieved the desired goal. ஸோ பாகவதம் முழுவதுமே சொல்லியே பகவான் இடத்தில் சேர்ந்தார் அவர், சிம்பிளி ரிசைட்டிங் பாகவதம். பிரஹலாத் மகாராஜ் பார்த்தீங்கன்னாக்கா டிவோஷனல் சர்வீஸ் ஆல்வேஸ் ரிமெம்பரிங், அதாவது தியானம்.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைச்சுட்டே இருக்கிறது, எப்பொழுதுமே ஜபங்கள் செய்வது. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஸோ அந்த நாமங்களை அவர் வந்து சொல்லி சொல்லியே பாத்தீங்கன்னாக்கா அவர் பகவானிடத்துல சேர்ந்தார். நம்ம லக்ஷ்மி தாயார் பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாத சேவனம் செய்து நித்திய சேவனம் செய்து பகவானோடே இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ அக்க பிருத்து கிங் பிருத்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து அர்ச்சனம், அதாவது அவருக்கு ஒரு கோயில்ல கட்டி அங்கே அர்ச்சனம் செய்து பகவானுடைய இடத்தில் சேர்ந்தார். ஸோ ஒரு விதமான பக்திகள். அக்ரூரர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் நந்த மகாராஜாவுடைய ஃப்ரெண்ட் ஆக்சுவலி. அக்ரூரா பிகேம் சக்சஸ்ஃபுல் பை ஆஃபரிங் பிரேயர்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பிரேயர்ஸ் அவர் சொல்லி சொல்லியே பகவானுடைய ஸ்தலத்திற்கு. ஹனுமன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராமபிரானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தாஷ்யம் செய்தே பகவானிடத்தில் இருந்தார், அவர் வந்து சேர்ந்தார். அர்ஜுனன் பிகேம் சாக்கியம். அது பலி மகாராஜ் பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம், அதாவது 3வது அடி வந்து தன்னுடைய தலையே கொடுத்தார், அவர் வந்து எல்லாத்தையுமே ஆஃபர் பண்ணிட்டார். சோ ஆனா அம்பரீஷ் மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே வந்து பகவானுடைய கை உபயோகப்படுத்தினார். ஸோ 9th கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல ஃபாலோயிங் எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்றாங்க. நவவித பக்திஸ் பிராக்டிஸ் பண்ண ஒரே ஒரு டிவோட்டி யாருன்னாக்கா அம்பரீஷ் மகாராஜா தான். அம்பரீஷ் மகாராஜா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கான்சென்ட்ரேட்டட் இஸ் மைண்ட், தியானம், லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் அண்ட் எங்கேஜ் இஸ் ஸ்பீச். அவர் பேசக்கூடியது எல்லாமே டிஸ்கிரைப் த பாஸ்ட் டைம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் த லார்ட். எங்கேஜ் இஸ் ஹேண்ட்ஸ் வாஷிங் த டெம்பிள் ஆஃப் த லார்ட். எங்கேஜ் இஸ் இயர்ஸ் ஹியரிங் த டிரான்ஸ்டென்டல். பகவானை பற்றியான அந்த அவருடைய லீலைகளை பற்றி கேட்பதற்கு தன் காதுகளை உபயோகப்படுத்தினார். எங்கேஜ் இஸ் ஐஸ் சீயிங் த பியூட்டிஃபுல் டீட்டி இன் த டெம்பிள். அதாவது அவரு மகாராஜா இருந்தாரு, அவருக்கே தனியா ஒரு கோயில் கட்டி அந்த டெம்பிள்ல அவரே வந்து ஃபுல்லா கைங்கரியம் பண்ணி, அதாவது எல்லா பக்தியுமே அவர் செய்ய ஆரம்பிச்சார். அவர் வந்து engage his body associating with the pure devotees. So அதாவது நம்ம வந்து when you associate with someone you have to sit down together, eat together. In this way the touch of your body with the other body is inevitable. இல்லையா, தவிர்க்க முடியாத ஒன்று. அம்பரீஷ் மகாராஜ் made his association only with the pure devotees, உத்தமமான பக்தர்களோட, and didn't allow his body to be touched by anyone else. So அதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டன்டான திரி. engaging the nostrils, smelling the flowers, அதாவது துளசியை நம்ம வந்து பாத்தீங்கன்னா துளசி லீவ்ஸ் மனத்தை நம்ம வந்து நுகருதல். அந்த பகவானுக்கு அர்ப்பணித்த எந்த ஃப்ளவர் எல்லாமே வந்து நுகரும் பொழுது அதனும் வந்து நமக்கு வந்து பக்தி. ஈவன் ஊதுபத்தி கூட நம்ம கொளுத்துறோம் இல்லைங்களா, தட் ஆல்சோ வில் எலிவேட் அ லாட் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து எதையுமே பகவானுக்குன்னு கொடுக்கக்கூடிய சமர்ப்பிக்கக்கூடிய எதுவுமே அதை நாம வந்து ஸ்வீகரிச்சால் அதுல இருக்கக்கூடிய புண்ணிய பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக இந்த பக்தி மார்க்கத்துல நம்மளை எடுத்துட்டு செல்லும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா he offered food to the Krishna. He engaged his tongue in tasting the Krishna prasadam. ஸோ பகவானுக்கு படைத்ததே அவர் சாப்பிட்டார். அம்பரீஷ் மகாராஜா பாத்தீங்கன்னாக்கா he was able to நல்ல பெலாட்டபிள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டெலிஷியஸ் ஃபுட் எல்லாமே பகவானுக்கு பிரசாதமாக படைக்க அவருக்கு சக்தி இருந்தது, அதாவது காசு பணம் இருந்தது. நாம கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம தகுதிக்கேற்றவாறு பகவானுக்கு பிரசாதத்தை நாம வந்து செய்யணும். அதுதான் வந்து சோ நல்ல ரிச் ஃபேமிலியே இருந்துட்டு நான் ஒரு துளசி லீஃப் மட்டும் வைக்கிறேன்னு சொல்றது வந்து தவறான ஒன்று. நாம மட்டும் டேஸ்டா சாப்பிட்டுட்டு பகவானுக்கு ஒரே ஒரு ஃப்ளவர், ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு துளசி லீஃப் வைக்கிறது தவறு. ஸோ அதனால வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு நல்ல ரிச் ஃபுட்டு கூட நம்ம வந்து பகவானுக்கு படைக்கக்கூடிய சக்தியில கெப்பாசிட்டியில இருந்தா கண்டிப்பாக அந்த செயலை நாம செய்ய வேண்டும். ஸோ நம்ம தகுதிக்கேற்றவாறு நம்ம செய்யணும். ஸோ அதுக்கப்புறம் there was no scarcity in his royal style because he had very beautiful temple. அவர்கிட்டே அதாவது ஒரு நல்ல கோயில் இருந்தது, டிடி வர்ஷிப் எல்லாமே அவருக்கு அலங்காரம் பண்றது, இதுல எல்லாமே அவருக்கு ஒரு சந்தோஷம். அதாவது நவவித பக்திஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே செய்தவர் வந்து நம்ம அம்பரீஷ் மகாராஜா. he is the only person. The idea is that we should follow in the footsteps of great devotees. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான பக்தர்கள் செய்த செயல்களை நாம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். இஃப் வி ஆர் அனேபிள் டு எக்ஸிக்யூட் ஆல் த டிஃபரெண்ட் ஐட்டம்ஸ் ஆஃப் த சர்வீஸ் வி மஸ்ட் ட்ரை டு அட்லீஸ்ட் 1 or 2 ஆனா நம்ம பண்றதுக்கு பிரயத்னம் பண்ணணும். நம்ம ஆச்சாரியால் எல்லாம் இப்ப வந்து பிரபுபாதர் வந்து சொல்லி போயிருக்கார், நாம ஜபம் செய்யுங்க, மகாமந்திர ஜபம் செய்யுங்க, தட் வில் எலிவேட் யூ லாட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அட்லீஸ்ட் அதுலயாவது நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து நிலைநிறுத்திக் கொள்ளணும்.
If we are engaged in the execution of all items of devotional service as Maharaj Amrish, then the perfection of devotional service is guaranteed from each one of these items. இல்லையா? ஒவ்வொரு கைங்கரியத்திலுமே நம்ம வந்து ஈடுபட்டு இருக்கும் பொழுது அதனுடைய உன்னத தன்மையில நம்ம செயல்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நாம வந்து அந்த பக்தி பாதையில வந்து முன்னேறி செல்வதற்கான உத்தரவாதம் நமக்கு கிடைக்கின்றது. With the first complete engagement, one becomes automatically detached. ஒரே ஒரு சேவையில கூட நம்ம வந்து உத்தமமாக நம்மளை நாம எடுத்துன்னு போனாலே ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக இயற்கையினுடைய இருக்கக்கூடிய கலங்கங்கள்ல இருந்து நம்ம வந்து விடுபடுகின்றோம். லிபரேஷன். So and liberation becomes the maid servant of the devotee. அதாவது மோட்சம் என்பதே நமக்கு வந்து ஒரு சர்வெண்ட் ஆயிடும். நாம மோட்சத்தை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. மோட்சம் வந்து ரெடியா நம்ம வாயில் கிட்ட காத்துன்னு இருக்கும். சோ அதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டியது. பக்தியில நாம எடுத்துன்னு போனாலே மோட்சம் தானாக தேடிக்கொண்டு வரும். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். மோட்சகதி அடையணுன்றதுக்காக நம்ம பக்தி செய்யணும்ன்ற அவசியமே கிடையாது. இஃப் ஒன் டெவலப்ஸ் அன்அலாய்டு, அதாவது அனன்ய பக்தி towards the Lord, liberation will follow the devotee as his maid servant. Very nice comment. பில்வமங்கல தாகூர் வந்து செய்தது அதுதானே. சோ நம்மளை தேடிண்டே வந்துரும். கண்டிப்பாக பகவானே நம்மளை தேடிண்டு வந்துருவார். அந்த பிரேம பக்திக்கு சாமானியமா அவர் வந்து இறங்கி வரமாட்டார். மோட்சம் ஈஸியா கொடுத்துருவார். ஆனா பிரேம பக்தியை வந்து ஈஸியா அப்ரூவ் பண்ண மாட்டார். சோ எப்ப மட்டும் அப்ரூவ் பண்ணுவார்? கலங்கமற்ற பக்தி நாம பக்தி தொண்டுல நாம் ஈடுபட்டா மட்டுமே அவர் அப்ரூவல். அந்த பிரேம பக்திக்கு அவரே நமக்கு பின்னாடி வந்துருவார். சோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி சேஸ், the regulative principles of devotional service are sometimes described by authorities as a path of serving the Lord in opulence. அதாவது வைபவங்கள், பகவானுடைய வைபவங்கள்ல ஏதோ ஒரு ரூபத்தை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பக்தி செலுத்துறதுக்காக தான் இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாமே. ஆனா உண்மையிலே பக்தி செய்வதற்கு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் தானா நமக்கே வந்து இனிஷியல் ஃபேஸ்ல நம்ம அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஆனா போக போக அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பத்தி நம்ம யோசிக்க மாட்டோம். பக்தியிலே நம்ம வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றோம். தானா அந்த என்ன பிரின்சிபல்ஸோ அதெல்லாம் நமக்கு தானா வந்து ஒட்டிக்கும். பகவானே நமக்கு வழி நடத்தி செல்வார். ஸோ இதோட நான் இந்த சாப்டர் முடிஞ்சது. தேங்க்யூ வெரி மச். ஐ வில் பி ஸ்டாப்.